மழை காலத்தில் இந்த மாதிரி தண்ணி ஊற்றினா மட்டும்தான் நல்ல ஒரு செழிப்பாக இருக்கும். பாருங்கள், தண்ணி பைப்லேருந்து ஊற்றுற மாதிரி ஊற்றிட்டே இருக்குது. இதுமாரி தான் தென்னை மரத்துக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கும். மழை பெஞ்சால் தான் நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க. அதுதான் இது. எல்லா இடத்துக்கும் மழை தண்ணி போய் எல்லாமே கீழே இறங்கி வருது. கீழே வேருக்கு பூச்சி எல்லாமே விரட்டிடும். அதனால தான் மழை பெஞ்சால் பரவாயில்லன்னு சொல்கிறாங்க. அதனால தான் எல்லா இடத்துக்கும் போய் தண்ணி போய் வரும். அதில் இருக்கிற பூச்சி எல்லாமே வந்துடும், தண்ணி கீழே வந்துடும்.